ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே நம்மளோட எல்லாரோட வீட்லேயுமே ஃப்ரிட்ஜ் இப்போ அதிகமாகவே இருக்குது. ஃப்ரிட்ஜ் எதுக்காக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, மருந்து பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்கவும், காய்கறிகள் நீண்ட நாள் கெடாமல் இருக்கவும் பதப்படுத்துறதுக்கும் தான் ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், காய்கறி, பழங்கள், உணவுப் பொருட்களை எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜிலேயே வச்சு அதை நாம் சாப்பிட்றோம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் என்னென்ன வைக்கலாம், வைக்கக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நம்ம ஃப்ரிட்ஜில் காய்கறிகள், பழங்கள்லாம் வைக்கிறது சரியா தவறா, எந்த உணவுகளை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஏன் வைக்கக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பயனுள்ள வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுடனே பார்க்க முடியும். முதல்ல எந்தெந்த காய்கறிகள் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்றதை பார்க்கலாம். வெங்காயம். நாம் நிறைய பேர் வெங்காயம் ஒழிக்க சலுப்பு பட்டுட்டு எல்லா வெங்காயத்தையும் ஒட்டுக்காக ஒழித்து நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சிடுறோம். அப்படியெல்லாம் வெங்காயத்தை வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா வெங்காயத்தில் இருக்க போலிக் ஆசிட், சிட்ரிசன் போன்ற சத்துக்கள் குறைஞ்சி வெங்காயத்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதுவும் இல்லாமல் நம்ம நீண்ட நாள் வெங்காயத்தை ஒழித்து ஃப்ரிட்ஜிலேயே வச்சுருந்தோன்னா ஃப்ரிட்ஜில் துர்நாற்றம் அடித்து அந்த உணவுப் பொருளில் இருக்க சத்தும் குறைஞ்சிடும். அதே மாதிரி தான் தக்காளி, கத்திரிக்காய், பூசணிக்காய், கிழங்கு வகைகளில் உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் நீண்ட நாள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பழங்களில் நம்ம என்னென்ன வைக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். சிட்ரிசம் பழங்கள்லாம் வச்சு பயன்படுத்தக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏன்னா எலுமிச்சை, சாத்துக்குடி, கமலா, ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்கள்லாம் இதில் சிட்ரஸ் அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி பழங்கள்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அதில் இருக்க சத்துக்கள்லாம் குறைஞ்சி நமக்கு அது பயனே இல்லாத மாதிரி ஆகிடும். அதே மாதிரி தாங்க தர்பூசணி, முலாம்பழம் இது மாதிரி போன்ற நீர்ச்சத்து உள்ள பழங்களும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதை வச்சு நம்ம நீண்ட நாள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாழைப்பழம் பழுக்கணும் அப்படின்றதுக்காக ஃப்ரிட்ஜில் வாழைப்பழங்களையும் வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் வாழைப்பழத்தை வைக்கிறாங்கன்னா அது தவறு. சிலர் பழங்களை கட் பண்ணி வைக்கிறாங்க, வச்சு அதை அப்படியே சாப்பிட்றாங்க. பழங்கள் கட் பண்ணுறதுக்கு அப்புறம் வைப்பாங்க, அதுவும் தவறு, உடலை பாதிக்கும். நிறைய பேர் ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸு இதெல்லாம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றாங்க. அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது அது ஆல்ரெடி ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரையாக இருக்க பொருள் தான் அதெல்லாம். அதை போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க சத்து போயிட்டு அது நமக்கு யூஸ்ஃபுல்லே இல்லாத நட்ஸ் மாதிரி தாங்க இருக்கும். அதனால் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸு அதையும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி தேன் பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே அது நீண்ட நாள் கெட்டு போகாத ஒரு பொருள். அதை போய் நிறையா பேர் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது அப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மேக்ஸிமம் தேன் எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாத ஒரு பொருள்னு தான் சொல்லுவாங்க. அதனால் தேனை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத தவிர்த்துருங்க. அதே மாதிரி கேக், பட்டர் இந்த மாதிரி பொருட்களையும் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் ஆல்ரெடி சாஃப்டான திங்ஸ், அந்த மாதிரி மெதுப்பான அதெல்லாம் உணவுப் பொருட்கள். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அது ஹார்டாக மாறி அந்த பொருளை நம்ம சாப்பிடவே முடியாத அளவுக்கு ஆகிடும். அப்புறம் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சண்டேலாம் மட்டன் எடுத்து சாப்பிட்டுட்டு மீதமாக இருக்கிற மட்டன், சிக்கன் அதெல்லாம் கொண்டுட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை ஒரு 4 நாள் வச்சு சாப்பிட்றாங்க. அப்படியெல்லாம் சாப்பிடவே கூடாதுங்க. அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஃபுட் பாய்சன் ஆகி நம்ம உடல் நலத்தையே கெடுக்கிற அளவுக்கு ஆகிடும். இந்த மாதிரியான நிறைய பொருட்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படியெல்லாம் இருக்கும்போது சாப்பிடாமல் இருக்கிறது தாங்க நல்லது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உணவுப் பொருட்களையோ, காய்கறி, பழங்களையோ வாங்கி நேச்சுராக ஒரு 2 நாளில் சாப்பிட்ற மாதிரி பார்த்து சாப்பிடுங்க. இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பொருளில் இருக்க சத்தும் குறைஞ்சிடும், அதுக்கான வேல்யூவும் இல்லாமல் போய்டும், நம்ம உடம்புக்கும் கெட்டு போயிடும்.